ஹை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உsedcars யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்திருக்கக்கூடிய கார்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்மளுடைய சேனலில் யூஸ்காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க. டீசலில் இது ஒரு செடான் வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2021ங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேல் ஒயிட்டில் வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% மேலே இருக்கும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பிராண்டட் சீட் கவர், ஃப்ளோர் மேட், நோட்ஸ் மேட் எல்லாமே வந்துடுங்க. காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடுங்க. டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்க ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். அடுத்த பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் ZEங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. 2011ங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் மாருதி ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள். நல்ல ஒரு ப்ரைஸு கிடைக்கும். இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்க்கணுங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 20 to 25 ரூபாய்க்கு வேலை இருக்கும். ஸோ அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ரஸ்ட் இருக்குது ஒரு சில இடங்களில். இது ஒரு டாப் வேரியண்ட்ன்றதுனால உங்களுக்கு டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடுங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ அவுட்லுக் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டல்லாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 to 1.5 லட்சம் கிடைக்கும். அலாய்களோட நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ ஒரு 20 ரூபா செலவு பண்ணி வச்சு ஓட்டிக்கலான்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வண்டியை வந்து பாருங்கள். 1,40,000 சம்திங் இனிமேல் ஓடி இருக்கு கிலோமீட்டரு. ரெண்டாயிரத்தி 11 2 ஓனருங்க. இன்ஜின் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ ஆயில் அடிக்காமல் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் கேட்குறாங்க. வாங்க ஒரு நல்ல பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வியூவர்ஸுக்கு எடுத்துடலாம். அடுத்து நீங்கள் போகக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் வந்து XU300ங்க. W6 ப்ளஸ் வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஷோரூம் வெஹிக்கிள் மாதிரி இருக்கும். ஸோ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் ஓடி இருக்குது. ஸோ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கம்பெனியில் 13 லட்ச ரூபா வருதுங்க. வெறும் 45,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி இப்போ சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் சென்னையில் தான் பார்க்கணும். காரோட இன்சூரன்ஸ் வந்து 8 மாதம் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். பியூர் ஒயிட்டுங்க. ஃப்ரண்ட்டு பம்பர் அண்டு பேனட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மைனர் டென்ட் இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், ஆட்டோ ஏசி கண்ட்ரோல்ஸு, 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, டியூவல் ஏர் பேக் வந்துடுங்க. ஸோ ஏசி மேட்டு, ஃப்ளோர் மேட்டுன்னு எல்லாமே போட்டே வச்சுருக்காங்க. நீங்கள் ஷோரூமில் எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு 13 லட்ச ரூபா வரும். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு ஸ்டெப்னிங்க. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள். 46,000
சம்திங் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்துடுங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18+ கொடுக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியிலேருந்து பிரிஸாங்க. VDI வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு அப்ரானுக்கு மேலே வண்டி இடிச்சிருக்கு. ஸோ அந்த இடம் மட்டும் வேலை பார்த்துருக்காங்க. இது இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் சென்னையில் தாங்க பார்க்கணும். காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவரேஜாக ஒரு 70% இருக்கும். டீசல் வேரியண்ட்டு. ஸோ பாடியில் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார், ரிவர்ஸ் கேமரா வந்துடுதுங்க. ஒரு 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ரீஸாக தேடிட்டு இருக்கோங்க. இந்த வண்டி வந்து பாருங்கள். ஒரு சைடு மட்டும் டச்சப் ஆகிருக்கும். மற்றபடி வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க. 2015 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டு. VX டீசலுங்க. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% அலைவிலோட கொடுத்துருக்காங்க. காரோட பாடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டும் மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். ஸோ பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங்கில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க வண்டி. செடான்லாம் இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிலோமீட்டர்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த வண்டிக்கு லோனுன்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350லேருந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் டெஃபினட்டாக ஒரு 4 லட்ச ரூபா வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க விலையும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்கும். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 இன்ச்சில் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. பிராண்டட் சீட் கவர், ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்துடுங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக், ABS வந்துடும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக 23லேருந்து 25 வரைக்கும் வரும். ஸோ ஹோண்டா அமேஸ் தேடிட்டு இருக்கவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். பூட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு 450 லிட்டர்ஸ் வருங்க. நல்ல ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. காரோட இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ ஆயில் அடிக்காமல், புகத்து இல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க இது வரைக்குமே. ஓரளவு பார்த்துருப்பீங்க. 2015 சிங்கிள் ஓனருங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவிலேருந்து டியாகோங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. இதில் உங்களுக்கு இது XZங்க, டாப் அண்ட் வேரியண்ட்டு. டியூவல் ஏர் பேக், ABS வந்துடுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ பாடியில் மட்டும் மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ எடுத்திங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒர்க் இருக்கும். ஆயில் சர்வீஸ் நீங்கள் பண்ணிக்கணுங்க. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80%க்கு மேலே இருக்கும். நம்மளுடைய வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. லோன் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாமளே பண்ணி தந்துட்டுருக்கோம். ஸோ உங்களுடைய வெஹிக்கிள்ஸ் ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய காரை வீட்டிலே வந்து செக் பண்ணிவிட்டு நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ. தேங்க்யூ ஸோ மச்.